நான் தான் உங்கள் Sivakumar. நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா நம்ம ஃபேக்ட்ரியோட குடோனில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கேஜில் நீங்கள் டிஸ்பிளே பண்ணி ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று பண்ணோம். நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக ஆன்லைனில் ப்ரொமோஷன் அந்த யூடியூப்பில் அப்லோட் பண்ண ப்ரொஃபைல் மாதிரி பண்ணுறதுக்காக எடுத்துருக்கோம். ஓகே, நான் இந்த கேஜில் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஓகே பாருங்கள், இது வந்து 4 ஃபீட்டு, 4 ஃபீட்லேருந்து ஹைட்டு 2 ஃபீட்டு. ஓகேங்களா, இது வந்து பார்ட்டிஷன் கேஜ். பாருங்க, பார்ட்டிஷன் மாடல். இதுக்கு இந்த மாதிரி ஒரு டோர் வரும் ஓகேங்களா. அதுக்கப்புறம் 2 ஃபீடர் சப்போர்ட், அப்புறம் ஸ்டிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செட்டப் இந்த பக்கமாக இருக்கும். இல்லை லெஃப்ட் சைடு ரைட் சைடு 2 சைடுமே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் மார்க்கோட ஆப்ஷன் இருக்கும். 2 சைடும் நீங்கள் மாட்டிக்கலாம். அதே 4 ஃபீட் 4x2x2 பார்த்தீங்கன்னா இது ஒன்று நார்மல் அந்த பெரிய டோர் வச்ச மாடல். இதில் வந்து 3 பக்கம் நீங்கள் ஆப்ஷன் இருக்குது. 3 பக்கமாக பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் மாட்டுறதுக்கு 3 பக்கமும் ஆப்ஷன் இருக்கும். ஃப்ரண்ட்லேயே மாட்டலாம், நீங்கள் ரைட்டு ஆர் லெஃப்ட்டு உங்கள் வீட்டில் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இது இந்த பெரிய டோர். சில பேர் வந்து உள்ள பாட்டு தான் வைக்கணும் ஆசைப்படுறவங்க இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம பெரிய டோர் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீடர் மாடல் புதுசாக ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து ரோலிங் டைப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி டு ஆக்சஸ், வெரி ஈஸி டு ஆக்சஸ். பார்த்தீங்கன்னா யாரும் ஈஸியாக மாற்றலாம். ஓப்பன் இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா இது லாக்கும் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிட்டே. இன்னொரு இதில் ஸ்பெஷல் ரன்னிங்கன்னா பேர்டால் இதை தூக்கி போட முடியாது, உள்ள ஒரு லாக் கொடுத்து பேர்டு தூக்கி வச்சு போட முடியாது. அதனால் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இதுக்கு ட்ரே பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. 3 ட்ரே கொடுத்துருக்கோம். அதுவுமே ஒயிட்டுக்கு ஒயிட்டு, பிளாக்குக்கு பிளாக். இதுலேயும் இன்னொரு மாடல் இருக்குது. இப்போ அது என்கிட்ட இல்லை. இதில் இன்னொரு கலர் பார்ட்டிஷன், இதுவும் பார்ட்டிஷன், இன்னொரு மாடல் இருக்குது. இப்போ நான் டிஸ்பிளே வைக்க முடியல, இடம் பார்த்தாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு போவோம் 3 ஃபீட். இன்னொன்று சொல்ல மாட்டேன், இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 16 கிலோ வரும், 16 கிலோ. இதோட கம்பி திக்னஸ் பார்த்தீங்கன்னா அவுட்டர் வந்து 4 mm ஒயர் போட்டிருக்கோம். இன்னர் கம்பி பார்த்தீங்கன்னா 2.3 mm ஒயர் போட்டிருக்கோம். அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் கண்ணூருக்கு யூஸ் பண்ணலாம், சன் கண்ணூர் அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ளைங் கேஜ் மாதிரி யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கு ஸ்டாண்ட் ஆல்சோ கிடைக்குது. நமக்கு ஸ்டாண்டு 3 கேஜ் இருக்கிற ஸ்டாண்டு. அப்புறம் 3 ஃபீட், 3 ஃபீட் பார்த்தீங்கன்னா அதே தான் சைஸ் தான் வச்சுக்கிறது. கம்பி திக்னஸ் அதுக்கு டேமேஜ் வரும். இதுலேயே அந்த மாடல் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த ஃபீடர் மாடல் இதில் 2 கப் வரும். இதில் 2 கப் வரும், அதில் 3 கப் வரும். 4 ஃபீட் கேஜிக்கு ஏற்ற மாதிரி சைஸ் ஏற்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேஜ் இருக்கும், க்ளீனிங் வெரி ஈஸியாக இருக்கும். இதுமாதிரி பார்த்தீங்கன்னா அதில் 3 கேஜி வைக்கலாம். நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 பார்த்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங் கேஜ் பார்த்துருவோம். ஹேண்ட் ஃபீடிங் கேஜ் நான் உங்களுக்கு என்ன காமிச்சிருக்கேன், இதுதான் நம்மளோட ஹேண்ட் ஃபீடிங் கேஜ். டிஸ்மேண்டில் ஹெவியாக இருக்கும். ஓகே, இது 2.5 கஸ்டமைஸ் மாடல். இப்போ ப்ரீடிங் பாக்ஸ் வந்து 3 சைடும் டோர், 1 2 3 மாதிரி ரைட் லெஃப்ட் ஃப்ரண்ட் எங்கேனாலும் மாட்டிக்கலாம். அதுமாரி இந்த ஃபீடர் கப் போகிறோம். அது ஒயிட்டுக்கு ஒயிட்டு, பிளாக்கு பிளாக் ட்ரே. அதுமாதிரி ஸ்டாண்டு இருக்குது. 3 கேஜி வைக்கிற மாதிரி இருக்குது, 4 கேஜி வைக்கிற மாதிரியே இருக்குது. ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 ஃபீட். இது 2 ஃபீட்டில் ஒயிட்டு நார்மல் இருக்குது. ஓகேங்களா. இதில் கஸ்டமைஸ் மாடலும் இருக்குது. இப்போ நம்ம 2ல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சின்ன டோர் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 2 ஃபீட்லேயே கஸ்டமைஸ் மாடல். அடுத்தது இதில் நிறைய பேர் கேட்குறாங்க, சில்வர் கலர் கேட்குறாங்க. அதனால் இப்போ புதுசாக சில்வர் கலர் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மெட்டாலிக் சில்வரில் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் இருக்குது, 2.5 இருக்குது. அதேமாதிரி ட்ராவல் கேஜ், உங்களுக்குலாம் தெரியும் ட்ராவல் கேஜ் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஹெவியாகவும் இருக்கும். இப்போ மீடியம் குவாலிட்டியும் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது கரெக்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு மாடல் பண்ணியிருக்கோம். 2.5 ஃபீட்டில் ரெகுலர் மாடல் பார்த்தீங்கன்னா 18 inches தான் வரும். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது 2 ஃபீட்டு, அதாவது 24 inch ஹைட் வர மாதிரி பண்ணியிருக்கோம். இது புது மாடல். இதுலேயே 2 கலர் இருக்குது, சில்வர் இருக்குது, ஒயிட் இருக்குது, பிளாக்கும் இருக்குது. இதுதான் புது மாடல். ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பார்க்க போது நம்ம டார்க் கேஜ். டார்க் கேஜில் வந்து எங்கிட்ட இப்போதைக்கு 2 தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம 4 சாம்பிள் வச்சுருக்கோம், 4 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். 2 ஃபீட்டும் 3 ஃபீட் மட்டும் தான் இப்போ அவைலபிள். மற்றது எங்கிட்ட இப்போ சாம்பிள் கூட இல்லை, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் வித்தாச்சு.
ஒரு சாம்பிள் கூட விட மாட்டேங்க வாங்கி போயிட்டாங்க. இது உங்களுக்கு நான் எங்கே வீடியோவில் காமிச்சிருக்கேன். நல்லா இருக்கும். கேஜி வந்து ஹெவியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவுட்டு வந்து 4 mm ஒயர், இன்னர் பார்த்தீங்கன்னா 3 mm ஒயர் கொடுத்துருக்கும். அது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஜி. இது 3 ஃபீட் வந்து 2 டோர் வரும். டாப்லேயும் டோர் வரும், ஃப்ரண்ட்லேயும் டோர் வரும். ஓகே, நம்ம என்னோட ஓன் யூடியூப் சேனல், அதாவது கேஜ் செல்வா, நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் இருக்குது, கேஜ் செல்வகுமார் போடுங்க, நம்மளோட வீடியோஸ்லாம் நிறைய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.